นะนี่นะเห็นไหมเราสนุกยังนี่วีดีโอเด็กน้องคันตันโดนนี่กันเลยละคุณคันตันโดนจริงยังคันตันโดนเนี่ยการิโชจาวาโดนนะการิโชจาวาคุณนี่ยังนั่นนี่เลทได้ก็แล้วปะอีปั้นก็ไปจับตาวอร์ดเลยตัวโดนตัวอีปั้นยังกี่นั่นมันไบพาสรถละน้ำมันเลยนะไปที่อันนั้นตัวเราปะสมาร์ทอะไรกูละทริปมันก็สนุกยังทริปมันเนี่ยอะไรที่สมาร์ทอะไรกูทริปมันกันนะจำมาอ้าวมันก็มุกี้เชนส์ก็โดนชุดว่ะมุกโอ้โหไรต์นี่อันนี้วิดีโอแบบที่นั่นไงนะอะไรนั่นแค่ไหนนะยันเดอร์เดลิเวอรี่ภาษาโน่ดมารีอันนี้ก็ลำบากนะเราต้องไปรับว่าไม่ได้นะปาดนะวิดีโอนี่อะไรจีบตัวยาอะไรจีมูกวิ่งเกี่ยวกันปาดนะมูกวัดันจีรัตต์ตอนนั้นน้ำมูปาดนะอันนั้นอาวาอันนี้ชุดกีเลยกันโอเคอีปะอาวาอันนี้ชนะอีปะชนะเดี๋ยวกูเล่นน้ำพ่อหันมาเรื่องกูละอะไรนั่นเดี๋ยวไปพ่อมาละใช่อีปะนะยันน่าชั่วละวันนะโอ้ยเดลิเวอรี่บอยเดลิเวอรี่บอยนั่นเด้อเนี่ยว่าอะไรกูบอกนะนั่นเด้อสมาร์ทโฟนกูรีพิทส่งละเนี่ยว่าเดลิเวอรี่คอมพานีส์กับเอเจนซี่กันไงเอลล่าเรื่องเนี่ยว่าเดลิเวอรี่มันร่างโอ้ยน่าเลยกูพัติงั้นนะยันนักเต้นที่โอ้ย10เดลิเวอรี่มินิมัมปนวังนั่นไงยันนักเกี่ยวกับเราปนวังนี่ตัดละ10เดลิเวอรี่10เลยนั่นเด้อยูนุปเดคูดงโผล่เอาโอ้ยเดลิเวอรี่กูดกันงั้นโอ้ยน่าเลยกูยังอันเดอร์อีกละคัสต์ปัตตาโมปัตรายนะอวงโอรดะคัสต์ต้องอวงคัสต์ต์นั่นแหละอวงนั่นแหละปัจจุบันไงบีปัจจุบันรักกันไงเอ็มเอปัจจุบันรักกันไงนี่ทำไมเป็นผู้ประกอบการสินค้ารักกันไงประกอบการปัจจุบันนั่นแหละเดลิเวอรี่ถูกใจไงคัสต์ต์เวลาเดียวกันนะยินดีโอรเวลาปากเรามั้งนี่ไงรถเลยสากราลงมาปัตตาโมก็แก้มมาเหมือนกันอวงโอรนัลสากราลงปัตตาโมวีดนารีอันนั้นมาเรียนยินดีโอรชิ้นนั้นที่น่าโอร์คัสต์ปัตตาโมอวงเราอันเดอร์นี่ไงมาดีกี่ละนานอ่ะอวงมานาปัตตาริงไงตัวละปัตตาริงไงเออพอนั่นเดี๋ยวแม่เราเรียนที่ตีนนะเอ็งนั่นนะอีกวันนั้นเดี๋ยวพอนั้นเดี๋ยวมูกเล็กขุดที่ตาเราไปเนี่ยคอมเพลนต์ออกมาเลยบัดนี้ตอนนั้นเราพากันพอนั้นเดี๋ยวเอ็งนั่นเอพิโซดนั้นนะเอ็งนั่นโอ้ยเดลิเวอรี่บอยคนนู้นเดลิเวอรี่ปั่นปั่นกับเอเจนซี่คนนู้นอีกไปปั่นมาหมาตายเอ็งนั่นอาวุธนั้นถ้าเราเอาสัตว์ตัวนั้นมาแล้ววงกับภาษีอะไรพวกนั้นถึงกันว่าอาวุธกับภาษีอะไรบุตรภาษีอะไรมาเรื่องசாப்பிடுறதுக்கு டைம் கிடைக்காம உங்க பசி ஆகிறதுக்காக அவங்க டெலிவரி உங்களுக்கு கரெக்ட் டைம் கொடுக்குறாங்க. இதுக்கு இடையில அவங்களுக்கு முன்ன பண்ண ஆகும் டைம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் முன்ன பண்ண ஆகும் ஏன்னா டிராபிக் இருக்கும் இல்ல சிலப்போ போலீஸ் பிடிப்பாங்க இந்த மாதிரி பிரச்சனைகள் அவங்களுக்கும் இருக்கு. ஸோ நீங்க கொஞ்சம் என்ன பண்ணுங்க இந்த டெலிவரி ஆர்டர் கொடுக்குறவங்க பொறுமையா கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுங்க. மெயினா அந்த டெலிவரி பாய்ஸ் அப்புறம் ஹோட்டல்லையுமே நீங்க வந்து இந்த சர்வர்கெல்லாம் கோவப்படுறீங்க. நிறைய பேர் நானும் பார்த்துருக்கேன் சர்வர்ஸ் எல்லாம் கோவப்படுவாங்க அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. மெயினா அந்த டெலிவரி பாய்ஸ் வந்து கொஞ்சம் ஹம்பிளாக ஹேண்டில் பண்ணுங்க. அவங்க வேலை கிடைக்காம அந்த டெலிவரி வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க சிச்சுவேஷன் அப்படி இருந்திருக்கும் அவங்களோட கஷ்டம் இந்த மாதிரி நிலவரங்கனால அவங்க இந்த மாதிரி டெலிவரி வேலையை அவங்க சூஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ அவங்கள வந்து நீங்கள் லேஸில் இது பண்ணாதீங்க, கொஞ்சம் ஹம்பிளாக ட்ரீட் பண்ணுங்க. இது என்னோட ஹம்பிள் ரெக்வஸ்ட். இது அந்த இவனை மாதிரிலாம் இது பண்ணாதீங்க. ஏன்னா கொஞ்சம் ஹம்பிளாக ட்ரீட் பண்ணி அவங்களுக்கு கொஞ்சம் மரியாதையாக இது பண்ணுங்க, ரெஸ்பெக்ட் கொடுங்க. அவங்களுக்கும் 5-star ரேட்டிங் கிடைச்சாதான் அவங்களுக்கு நிறைய வேலையும் கிடைக்கும். இன்னொன்று என்ன, அந்த 5-star ரேட்டிங் கிடைக்கிறதுக்காக அவங்க வந்து கஸ்டமர் அவங்க எவ்வளோ திட்டினாலும் இது பண்ணாலும் ரொம்ப பொலைட்டாக தான் போவாங்க. ஏன்னா அவங்க 5-star ரேட்டிங் கிடைக்கணும், கிடைச்சாதான் இன்னும் வேலை கிடைக்கும். அவங்களுக்கு வேலை கிடைச்சாதான் அவங்களுக்கு சம்பாதிக்க முடியும். ஸோ வந்து எந்த ஒரு டெலிவரி பசங்களும் கோவப்படவே மாட்டாங்க, அவங்க ரொம்ப பொலைட்டாக தான் இருப்பாங்க. உங்களுக்கு கீழே உள்ளவங்க, அதாவது உங்கள் நீங்கள் நினச்சிக்கலாம் நம்ம வந்து ஒரு ஸ்டேட்டஸ் வந்து கொஞ்சம் மேலே இருக்கும், நம்ம ஸ்டேட்டஸ் கொஞ்சம் கூட, நம்மளோட கம்மியாக படித்தவங்க, இல்லை நம்ம பில்டிங் வாட்ச்மேனு, நமக்கு வர்ற டெலிவரி பாய்ஸு, தண்ணி போடுற வருவாங்க, இந்த மாதிரி இவங்கெல்லாம் எல்லாமே ரொம்ப சீப்பாக நினைக்காதீங்க. அவங்களை மரியாதையோட ட்ரீட் பண்ணுங்கள். எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. இதே மாதிரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு இது நடந்துச்சு. ஸ்விக்கியில் வந்து ஒருத்தர் பாவம் அவர் பசியில் எடுத்து சாப்பிட்டாரு, அது ஒரு ஆள் சாப்பிட்ருக்காரு, மொத்த டெலிவரி ஏஜென்ட்டையுமே நீங்கள் வந்து கழுவி ஊற்றிட்டீங்க. ஸோ அதே மாதிரி இங்கே எல்லா இடத்துலையும் தப்புகள் இருக்கலாம் செய்யுது, பட் ஒரு தப்பை வச்சு நீங்கள் எல்லாத்தையும் வந்து ஜட்ஜ் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, எல்லாரையுமே கொஞ்சம் மரியாதையோட ட்ரீட் பண்ணுங்க, கொஞ்சம் ஹம்பிளாக நடத்துக்கிங்க. ஏங்க பொண்ணும் கூட பார்க்காம மேலே கை வச்சிருக்கலாம், உங்களை அடிச்சா கூட பரவாயில்ல. என்ன அடிச்சா கூட பரவாயில்லையா? நீ பார்த்து பொண்ணு அடிச்சு நீ பார்த்து இவரு அந்த எம்ஜிஆர் மாதிரி அடி கூறிய பிரிச்சுட்டு உள்ள வந்து இருந்தாலும் சரி, பொண்ணை கை நீட்டுவது தப்பு. சரி, இப்போ நான் தான் அந்த பொண்ணு வச்சுக்கலாம். நீ பொண்ணா இரு, ஒரு பேச்சுக்கு பொண்ணு நினைச்சு கூட பார்க்க முடியல. ஒரு பேச்சு பேச்சு கூட ஒரு பொண்ணு நினைச்சு பார்க்க முடியல. சரி, நினைக்கிறேன்.
பொண்ணு மேல மெயில் அடிக்கல, அது பை ஆக்சிடென்ட் அந்த பொண்ணோட மோதிரமே அவன் மூக்கல பட்டு ரத்தம் வந்திருக்கு. இல்லையா, இவ்வளவு நேரம் நீங்க கேட்டிருப்பீங்க. இதை விட ஒரு சீரியஸான விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். என்னன்னா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பாருங்க, இந்த மணி மணி போட்டிருப்பாங்க. கமெண்ட் விட்டீங்கன்னா அடுத்து நாங்கள் என்ன வீடியோ போடுறோம்னு உங்களுக்கு வரும். நீங்கள் அமுச்சோம்னு வச்சுக்கோங்க, நாங்கள் அடுத்து என்ன வீடியோ போடுறோம் உங்களுக்கு வந்து சேராது. இப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த மணி பட்டனை அமுக்கி விடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் அண்ணா. வெரி சூரன்.